Hare Krishna. Hare Krishna, Kamala Mataji. Hare Krishna. Okay. Recording போட்டுட்டேன். Yes. Okay. Audio video okay இல்லையா? கிளியரா இருக்கு இல்லையா? கரெக்டா இருக்கு மதாஜி. ஓகேமா. ஹரே கிருஷ்ணா. ISKCON மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். ISKCON மங்களூர்ல இருக்கு ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்லி. ஓகே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷாலாக்காய சக்ஷுர் உன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. One minute. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் அத்தியாயம் 10. ISKCON மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு உங்களுக்கு எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு கிளாஸ் சாப்டர் டே 10, சாப்டரும் 10. படிக்க போற சாப்டர் பேரு விபூதி யோகம். விபூதினா என்னன்னு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தேன், எடுத்துக்கோங்க. பூரணத்தின் வைபவம். ஓகே. விபூதினா நம்மள என்ன நினைச்சுப்போம், விபூதினா நெத்தியில எடுத்துக்கிறோம் இல்லையா, அதுன்னு நினைச்சுப்போம். அந்த இதுல விபூதினா மேனிஃபெஸ்டேஷன் பேர். ஓகே. ஸோ நேற்றுக்கு என்ன படித்தோம்? சாப்டர் 9ல பகவான் கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் வழிபாட்டுக்கு உகந்த உன்னத பரம்பொருள் அப்படின்னு. உன்னத பரம்பொருள் ஆத்மாவிற்கும் பகவானுக்கும் இடையே உள்ள திவ்யமான பக்தி தொண்டு நித்தியமானதாகும். ஆத்மா தனது தூய பக்தியை புதுப்பிப்பதன் மூலம் ஆன்மீக உலகில் கிருஷ்ணரை சென்று அடைகிறார். அழகிய திருமேனி படைத்த கண்ணன் அர்ஜுனனுக்கு தன் மேன்மை, தன் அவதாரங்களில் தன்னுடைய பரத்துவம் குன்றாமை, எல்லா சரீரங்களிலும் அந்தர்யாமியாகி உள்ள தன்னிடம் பக்தர்கள் அன்பு கொண்டிருக்கும் வகை, அழிந்து போகும் சரீரத்தை உடைய மற்ற தேவர்களிடம் செலுத்தாமல் தன்னிடமே பக்தி செலுத்த சொல்லி உபதேசித்தார் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போறது அர்ஜுனனுக்கு தனது இயல்பு பற்றி கிருஷ்ணர் தொடர்ந்து அறிவுறுத்துகிறார். அதன்படி மற்ற எல்லா கடவுள்களும் புனித மனிதர்களும் உண்மையில் கிருஷ்ணரின் வெளிப்பாடுகள். மற்ற எல்லா கடவுளும் டெமிகாட்ஸ் எல்லாம் சொல்றோம், தேவர்கள் தேவதாக்கள் எல்லாம் கொண்டாடுறோம் இல்லையா, வழிபடுறோம் இல்லையா, அதெல்லாம் எல்லாமே கிருஷ்ணனுடைய வெளிப்பாடுகள். கடவுள்களும் மற்ற எல்லா கடவுளும் மனிதர்களும் புனித மனிதர்களும் உண்மையில் கிருஷ்ணரின் வெளிப்பாடுகள். மின்னலின் கடவுள் இந்திரன் என்று கூறி இந்திரனின் மின்னல் போல்ட் போன்ற உதாரணங்களை அவர் தருகிறார். கிருஷ்ணர் தன்னை பிரபஞ்சத்தின் நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளாக விவரிக்கிறார். இன்பம் மற்றும் வலி, தைரியம் மற்றும் பயம் கிருஷ்ணரை அனைத்து வெளிப்பாடுகளின் மூலமாக கருதக்கூடிய ஒருவர் மறுபிறப்பு சுழற்சியில் இருந்து விடுவிக்கப்படுவார். ஒரு முனிவர் தியானிக்கும் போது அவர் கடவுளுடன் ஒன்றிணைந்த நிலைக்கு நுழைகிறார். இது ஒரு வழிபாட்டு முறை என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். எல்லாவற்றிற்கும் ஆதாரம் கிருஷ்ணர் என்பதை புரிந்து கொண்டு தெய்வீக நிலைக்குள் நுழைவதே வழிபாட்டின் மிக உயர்ந்த வடிவம். ஓகே. இந்த சாப்டர்ல பார்க்க போறது எல்லாத்துலயுமே எதெல்லாம் விபூதி, அவருடைய வடிவங்கள் என்னென்ன. வேதங்களில் நான் சாமவேதம், ருத்ரங்களில் நான் சிவன், மலைகளில் நான் மேரு, மாடுகளில் நான் சுரபி, பாம்புகளில் நான் வாசுகி, பியூரிஃபையர் நான் காற்று, மீன்களில் நான் சுறா மீன். எல்லா விஞ்ஞானத்தையும் ஆஃப் ஆல் த சயின்சஸ் நான் ஆன்மீக விஞ்ஞானம், ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் தான் இருக்கு. காலங்களில் நான் வசந்தம், மாதங்களில் நான் மார்கழி, மந்திரங்களில் நான் காயத்ரி, ஒளியில் நான் சூரியன், புலன்களில் நான் மயில்,
தேவதாவையில் நான் இந்திரன், மிருகங்களில் நான் சிங்கம், மலர்களில் நான் மல்லிகை, பறவைகளில் நான் கருடன், அப்படின்னு எல்லாத்துலேயுமே நான் தான் இருக்கேன். அப்படி இதுதான் வெளிப்பாடுகள்னு பேர். அவருடைய விதவிதமான இதெல்லாம் சொல்றாரு, அது பேர் தான் வெளிப்பாடுகள். வாட் இஸ் தி எஃபெக்ட் ஆஃப் நோயிங் தி கிரேட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா? இந்த மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன அதனால நமக்கு பெனிஃபிட், என்ன அதனால நம்ம அடைய போற லாபம் என்ன? ஒன் பிகம்ஸ் ஃபிக்ஸட் இன் டிவோஷனல் சர்வீஸ். அப்படியே நம்மள மனசை நிலைநிறுத்திக்க முடியும் டிவோஷனல் சர்வீஸ்ல. ஓகே, பக்தி தொண்டுல நம்மள கான்சென்ட்ரேட் நல்லா பண்ண முடியும். விபூதி என்றால் என்ன அப்படின்னாக்க, விபூதி என்றால் வெளிப்பாடுகள் என்று பொருள். அதாவது ஒன்று அல்லது மேற்பட்ட பார்க்கும் உருவமாக மாற்றும் போது அது விபூதி என்று அழைக்கப்படுகிறது. நம்மளோட உருவத்தை ஒரு உருவம் இல்லைன்னா நிறைய உருவமா நம்மளை மாத்திக்கிறதுக்கு பேர் தான் விபூதி என்று பெயர். பௌதீக உலகமானாலும் சரி, ஆன்மீக உலகமானாலும் சரி, சக்தி, அழகு, கம்பீரம் ஆகியவற்றை வெளிக்காட்டும் அற்புதங்கள் அனைத்தும் கிருஷ்ணரின் தெய்வீக சக்திகள் மற்றும் ஐஸ்வர்யங்களில் ஒரு சீட்டு தோற்றமே அனைத்து காரணங்களில் உன்னத காரணமாகவும் எல்லாவற்றையும் தாங்கும் அவற்றின் சாராம்சமாகவும் விளங்குவதால் கிருஷ்ணரே அனைத்து உயிர் வாழ்வுகளும் வழிபட வேண்டிய உன்னத பரம்பொருள் ஆவார். கிருஷ்ணர் தான் ரகசியமானவற்றில் மௌனம் என்று கூறுகிறார் தன்னை. பகவானின் வைபவங்கள் உண்மையாக அறியும் போது ஒருவர் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார். பெண்களில் எத்தகைய குணங்கள் கிருஷ்ணரின் செழுமைகளில் வெளிப்பாடாகும்? புகழ், அதிர்ஷ்டம், சிறந்த பேச்சு, நினைவகம், புத்திசாலித்தனம், உறுதியான தன்மை மற்றும் பொறுமை. இதெல்லாம் பெண்கள்கிட்ட இருக்கிற செழுமை, பெண்கள்கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள். இதெல்லாம் கிருஷ்ணருடைய வெளிப்பாடுகள். என்னென்ன? புகழ், அதிர்ஷ்டம், சிறந்த பேச்சு, நினைவகம், புத்திசாலித்தனம், உறுதியான தன்மை மற்றும் பொறுமை. கிருஷ்ண சக்தியின் வைபவங்களை பல்வேறு விரிவாக்கங்களையும் ஆழமாக பிடித்தால் ஒருவர் பகவான் கிருஷ்ணரை சந்தேகமின்றி புரிந்து கொண்டு தனது மனதை கிருஷ்ணரின் வழிபாட்டில் பிறழாது நிலைநிறுத்த முடியும். ஒருவன் எவ்வாறு ஆன்மீக அறிவை பெற வேண்டும்? எப்படி ஆன்மீக அறிவை பெறணும்? சங்கிலி தொடர் மூலம் கூடிய ஒரு குரு பரம்பரையின் வாயிலாக அதை பெற முடியும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி, ரெக்கார்டிங் ஆயிருக்கா? ரெக்கார்டிங் இருக்கேம்மா, இருக்கே, மேல போட்டிருக்க ரெக்கார்டிங். ஓகே, ஏன்னா நேற்றுக்கு ரெக்கார்டிங் ஆளு, அதனால தான் கேட்குறேன். ஓகே, கிருஷ்ணர் இந்த சாப்டர்ல படிக்க போறது கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைத்திற்கும் ஆதாரமானவர். தூய பக்தி பகவத்கீதையின் சாராம்சம் 8-11 ஸ்லோகம் இருக்கும். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உன்னத நிலையை ஏற்றுக்கொள்கிறான். பகவான் கிருஷ்ணர் தனது சுய வைபவங்களை விவரிக்கிறார். 19வது ஸ்லோகத்திலிருந்து 42வது ஸ்லோகம் வரைக்கும் அவருடைய சுய வைபவத்தை விவரிக்கிறார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக நான் உரைக்கப் போகிறேன். இதை மீண்டும் கேட்பாயாக அப்படின்னு பகவான் சொல்றார். வலிமை, புகழ், செல்வம், அறிவு, அழகு, துறவு ஆகிய வைபவங்களை பூரணமாக பெற்றவர் பராசர முனி போன்ற மாபெரும் முனிவர்கள் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என ஏற்றுக்கொண்டார்கள். பராசர முனிவர் ஞாபகம். ஒருவர் எப்போதும் இறைவனை பற்றி கேட்க வேண்டும். இது அவனது பக்தி தொண்டை சிறப்படைய செய்யும். தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனென்றால் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். நிறைய தேவர்கள்லாம் இருக்கா இல்லையா? இந்த படத்துல இத்தனை பேர் இருக்கா, எல்லாரையும் பாருங்க. எல்லாருக்குமே தேவர்கள், மகா ரிஷிகள் இவெல்லாம் இவரை பற்றி, அவருடைய வைபவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அந்த இவளுக்கு எல்லாமே ஏன்னாக்க அவர் எல்லாத்துக்குமே இவர் தான் ஆதி, மூலமே இவர் தான். பிரம்ம சமயத்திலும் கூறப்பட்டுள்ளது போல பகவான் கிருஷ்ணரே ஆதி புருஷர் ஆவார். பிரம்மசமயத்துல அவர் தான் ஆதி புருஷர்னு சொல்லியிருக்கு. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும்
எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். அவரை பிறப்பு கிடையாது, அவருக்கு ஆரம்பம் கிடையாது. எல்லா உலகங்களையும் இறைவனாகவும் அறிகின்றான். அவனுக்கு தான் குழப்பம் இல்லாம இருக்கணும். இருந்தா தான் அவன் தான் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெற முடியும். ஆன்மீக உணர்வில் தனது தளத்திற்கு தம்மை உயர்த்தி கொள்ள முயல்பவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. ஆன்ம உணர்வை பற்றி சற்றும் அறிவற்ற கோடிக்கணக்கான சாதாரண மனிதர்களை விட அவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள் அப்படின்னு எனக்கு தெரியுது. ஸோ இப்பதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புத்தி, ஞானம், ஐயம், மயக்கத்திலிருந்து விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சம், அச்சமின்மை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர்வாழிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவை. எத்தனை குணங்கள் வரிசையா சொல்லிட்டு வர்ற, புத்தி, ஞானம், ஐயம், மயக்கத்திலிருந்து வரிசையா படிச்சு பார்த்துக்கோ. இதெல்லாம் என்னால படைக்கப்பட்டவை அப்படின்னு பகவானால படைக்கப்பட்டவை இதெல்லாம் அப்படின்னு சொல்ற. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்கள். மனுக்களுக்கும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. 7 முனிவர்களும் மற்றும் 4 குமார்களின் பெயரை குறிப்பிடவும். ஓகே, பிரம்மதேவர் பரமபுருஷனின் சக்தியிலிருந்து பிறந்த முதல் உயிர் வாழியாவார். சப்த ரிஷி என்று அழைக்கப்படும் 7 மிகச் சிறந்த ரிஷிகளும் அவர்களுக்கு முன்பு சனகர், சனந்தர், சனாதனர் மற்றும் சனத்குமாரர் ஆகிய 4 மகா ரிஷிகளும் மற்றும் 14 மனுக்களும் பிரம்மாவிடமிருந்து தோன்றின. மிகச்சிறந்த இந்த 25 சாதுக்களும் அகிலத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் முன்னோர்களாக பிரஜாபதிகளாக அறியப்படுகிறார்கள். பிரம்மதேவா பிதாமக தாத்தா என்று சொல்லப்படுகிறார். பிரம்மர் பிதாமக, பிரம்மதேவாவை பிதாமக, தாத்தான்னு சொல்லலாம் என்று சொல்லப்படுகிறார். கிருஷ்ணர் பரம பிதாமக, தாத்தாவின் தந்தை அப்படின்னு 11.19 ஸ்லோகத்துல வருது. 7 ரிஷிகள் யாரு அப்படின்னாக்க, காஷ்யப்பா, அத்ரி, வசிஷ்டா, அங்கீரா, கௌதமா, அகஸ்தியா, பரத்வாஜா. ஓகேயா? இப்ப நான் என்ன கேள்வி கேட்டீங்க? 7 முனிவர்களும் மற்றும் 4 குமாரர்களின் பெயரை குறிப்பிடுவோம். யாருக்காவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்க, இல்லாட்டா நான் காமிச்சிடுவோம். காஷ்யப்ப யாருக்காவது தெரியுமா? ஓகே. அத்ரி நம்பர் 2, 7 முனிவர்கள் பேர் சொன்னேன் இல்லையா? வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமத்கனி, பரத்வாஜா. இதுதான் 7 sacred sages. ஓகே, கஷ்யப்பர், அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமத்கனி, பரத்வாஜா. சனககுமாரர், சனாதன குமாரர், சனந்தன குமாரர், சனத்குமார். இவா 4 பேரும் 4 குமாரர்கள். 7 முனிவர்களும் மற்றும் 4 குமாரர்கள் பேரை குறிப்பிடுவோம். எஸ், 10.7 படிங்க கமலாஜி. हरे कृष्णा कमला जी. अनम्यूट लेके ओके. ओम श्री परमात्मने नमः. अथ 10मोऽध्यायः विभूति योगः. एतां विभूति योगं च मम यो वेति तत्त्वतः सो विकल्पेन योगेन युज्यते नात्र संशयः. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். இதில் சந்தேகம் இல்லை. பகவானை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இதனாக அவன் தான் களங்கமற்ற பக்தி தொண்டில் பியோர் டிவோட்டியாகவும் ஆக முடியும், ஈடுபடுகிறான். இதில் சந்தேகம் இல்லை. பகவானை பற்றிய ஞானம் ஆன்மீக பக்குவத்தின் மிக உயர்ந்த சிகரமாகும். பகவானின் பல்வேறு வைபவங்களில் திடமான நம்பிக்கை ஈடுபடாதவரை அவனால் பக்தி தொண்டில் ஈடுபட முடியாது. பகவான்கிட்ட நம்ம சரண்டர் ஆகிறது ஒரு பக்கம்னா, அவர் மேல நம்ம ஃபுல் கான்ஃபிடன்ஸ் இது வச்சு நம்ம அவரை நம்பிக்கையோட நம்ம வழிபட்டோம்னாக்க நமக்கு எல்லாமே
எல்லாமே எதுக்கும் நமக்கு பக்தி தொழில நம்ம இதுவா ஈடுபட முடியும். ஆழமாக ஊன்ற முடியும், கால் வைக்க முடியும். இறைவனின் திருநாமங்களை மட்டும் ஒருவன் உச்சரித்தால் கிருஷ்ணனின் பெருமைகளை பெருமைகளை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவரோட பேரை மட்டும் சொன்னா போதும் இல்லையா? திருநாமங்களை வரிசையா அவருக்கு எத்தனையோ பேருக்கு அதை சொல்லலாம். இல்லைன்னா சாண்டிங் இந்த மகாமந்திரா பண்ணா போதும். அப்புறம் எதுக்கு தனியா கிருஷ்ணனோட பெருமைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்? எதுக்காக தெரிஞ்சுக்கணும்? யாராவது சொல்ல முடியுமா? இல்லைன்னா நம்ம ஆன்சர்ல பார்க்கலாம். எனது இந்த வைபவத்தி யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் பக்தி தொண்டில் ஈடுபடுவான், அதில் சந்தேகம் இல்லை. அதுதான் இப்ப படிச்சதுக்கு தான் அந்த ஸ்லோகம் இருந்தது. அதாவது அவர்கிட்ட பகவான் கிட்ட நெருங்கி பக்தி தொண்டில நல்ல இதுவா ஆழமா இதுங்கணும்னா அவரோட திருநாமங்களை மட்டும் தெரிஞ்சா போறாது, அவருடைய பெருமைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு கேள்விக்கு நம்ம 10.8 படிக்கும். Yes, Mataji. Aham sarvasya prabhavo mattah sarvam pravartate iti matva bhajante mam buddha bhava samanvitaha. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகிறார்கள். வேதங்களை பக்குவமாக கற்றறிந்த ஒரு அறிஞரும் சைத்தன்ய மகாபிரபு போன்ற அதிகாரிகளிடமிருந்து விஷயங்களை அறிந்தவரும் அந்த உபதேசங்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதை புரிந்து கொண்டவருமான ஒருவர் ஜட ஆன்மீக உலகங்கள் எல்லாவற்றின் மூலம் கிருஷ்ணரே, எல்லாத்துக்கும் மூலம் யாரு? கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்ள முடியும். அவர் பக்தி தொண்டில் திடமாக நிலை பெற முடிய வேண்டும். எப்படி நிலை பெற முடியும்? சைத்தன்ய மகாபிரபு போன்ற அதிகாரிகளிடமிருந்து விஷயங்களை அறிந்தவரும் உபதேசங்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது அப்படிங்கிறதையும் புரிந்து கொண்டு போவரும் அந்த மாதிரி ஜட ஆன்மீக உலகங்கள் எல்லாவற்றிற்கும் மூல காரணம் கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்ள முடியும். புரிந்து இருந்தாச்சுனாக்க அவன் பக்தி தொண்டில் திடமாக நிலை பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம். Yes, 10.9 படிக்கும். Yes, Mataji. Mama chitta matkata prana bodhayanta parasparam katayanta shamam nityam tushyanti charamanti cha. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார்கள். தூய பக்தர்கள்னால பியோர் டிவோட்டிஸ். அவள்லாம் என்ன பண்றா? எப்போதுமே அவளோட மைண்ட்ல சிந்தனைகள் முழுக்க முழுக்க பகவானை பத்தி தான், கிருஷ்ணரை பத்தி தான் நினைச்சிருந்தோம். அவளோட வாழ்க்கையை லைஃப் ஃபுல்லா அவ இவருடைய தொண்டிற்காகவே அவ அர்ப்பணிச்சுட்டா. இப்ப இங்க படத்துல யாருக்கா சீலா பிரபுபாதா இதுலயே பண்ண ஆரம்பிச்சிட்டார் அவரோட லைஃப்ல இல்லையா? இவர் நம்ம நாமனிஷாதாஸ் பிரபுஜி, என்என்டி பிரபுஜின்னு சொல்றோம். ரொம்ப இதுல இஸ்கான் பிரசிடென்ட், இது வைஸ் பிரசிடென்ட் ஸ்ரீதர் பிரபுஜி. இவாள்லாம் அவளுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க கிருஷ்ணருடைய தொண்டுக்காகவே அவள்லாம் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டா. அதுக்கு தான் இந்த பிக்சர் போட்டிருக்கோம். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. அதாவது எனக்கு தூய பக்தர்களின் சிந்தனையில் என்னில் மூழ்கியுள்ள அவரது வாழ்க்கை தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. மேலும் என்னை பற்றி தங்களுக்கு உரையாடுவதிலும் அவ ஒருத்தருக்குள்ள பேசிக்கிறது, நமக்கெல்லாம் சொல்லி தருது, எல்லாமே அவ பண்றா. அந்த மாதிரி பண்றதுல அவளுக்கு என்ன கிடைக்கிறது? பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார்கள். திவ்யமான பக்தி தொண்டினார் உயிர்வாழிகளின் இதயத்தில் விதைக்கப்படும் விதைக்கு ஒப்பிடுகிறார் சைத்தன்ய மகாபிரபு. உயிர்வாழ்களில் சிலரே தூய பக்தரை சந்தித்து பக்தி தொண்டை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார். இந்த பக்திக்கான வாய்ப்பு, இந்த பக்தி தொண்டு ஒரு விதையை போன்றது. உயிர்வாழியின் இதயத்தில் விதைக்கப்பட்டு ஹரே கிருஷ்ணா என்று சொல்லிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தால் தொடர்ந்து நீர் ஊற்றுவதன் மூலம் ஒரு மரத்தின் விதை எவ்வாறு முளைக்குமோ அது போன்ற பக்தியின் விதை முளைக்கும். இது ஆன்மீக கொடி ஜட உலகின் திரையை கிழித்து கொண்டு பிரம்ம ஜோதியின் பிரகாசத்தில் நுழைகிறது. பிறகு கோலோக விருந்தாவனத்தை அடையும் வரை இந்த கொடி தொடர்ந்து வளர்கிறது.
இறுதியில் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் அடைக்கலம் பெற்று நித்திய வாழ்வு வாழ்கிறது. செடி வளரும் போது சிரவணம் கீர்த்தனம் மூலம் நீர் ஊற்றப்படுகிறது. ஓகே, ஒரு விதை எப்படி செடியா வளருதோ அதுக்கு ஒப்பிடுறாங்க இதை. ஓகே, தூய பக்தர்களால் உரையாடல்கள் அனைத்தும் ஆன்மீக விஷயங்களை பற்றியவை. ஒரு கொடி வளரும் போது பூக்களையும் பழங்களையும் படிப்படியாக வழங்குவது போல பக்தி தொண்டும் என்னும் இந்த கொடியும் பழங்களை உற்பத்தி செய்கிறது. Yes, 10.10 படிங்க. Yes, Mataji. Tesham satatayuktanam bhajatam preetipurvakam dadami buddhiyogam tam yenamam upayanti te. எனது அன்பு தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடையிறதுக்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். அதெல்லாம் கொஞ்சம் போல நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், பாக்கி நமக்கு அறிவெல்லாம் பகவான் கொடுத்துட்டே இருப்பார் நமக்கு. ஒன்ஸ் ஸ்டார்ட் ப்ரீச் பண்ணணும், அவருக்கு சொல்லி தரணும், அவரோட அன்பு தொண்டில் நம்ம ஈடுபட்டு விட்டோம்னாக்க அது மேல பகவானை நம்ம அடையிறதுக்கு வருகிற இதெல்லாம் அத்தனையும் அவர் ஹெல்ப் பண்ணி நம்மளோட அறிவை வழங்கி கொண்டு தான் இருப்பார். ஓகே, கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே புத்தி யோகம் எனப்படுகிறது. 11 படிங்க. Yes, Mataji. Tesham evanukampartam aham ajnana jam tamaha nashayam atma bhavasto ஞானாதீபேன பாஸ்வதா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களின் இதயத்துள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கிறேன். என்ன அழகா சொல்லுங்க, அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கிறார். யாரு? அவர்கள் எல்லாருக்கும் விசேஷ கருணை காமிக்கிறதுக்காக அவரோட மொத்தத்தோட இதயத்திலேயும் ஆத்மாவோட சேர்ந்து கூடவே பரமாத்மாவும் இருக்காரு நம்ம படிச்சாச்சு. அதனால அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கிறேன். சூரியனை போன்ற பிராண கிருஷ்ணர் இருப்பதால் அறியாமை எனும் இருள் உடனடியாக அகற்றப்படுகிறது. ஒரு பக்தனுக்கு கிருஷ்ணரால் அளிக்கப்படும் விசேஷ கருணை இதுதான். ஓகேயா, இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 22.54 சாது சங்க சர்வசாஸ்திரேய நவமாத்திரை சாது சங்கே சர்வ சித்திகைய அப்படின்னு ஒரு இது இருக்கு. தூய பக்தரின் கண நேர சங்கம் கூட எல்லா வெற்றியையும் வழங்கக்கூடும் என்று எல்லா சாஸ்திரங்களும் குறைக்கின்றன. தூய பக்தரின் கண நேர சங்கம், அதாவது அசோசியேஷன் வித் த டிவோட்டிஸ், அது இருந்ததுன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நம்ம எல்லாம் ஒருத்தர் பேசிக்கிறோம். நமக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சது நம்ம இந்த மாதிரி கத்துன்ற அசோசியேஷன் இருந்து, அந்த தூய டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருந்தா அது கிடைச்சதுனாக்க எல்லாமே தூய பக்தர்களின் கணநேர சங்கம் கூட எல்லா வெற்றியையும் வழங்கக்கூடும். அதுவே வெற்றிக்கான அறிகுறி. ஓகேயா? எஸ் மா 10.11, 12, 13 படிங்க. Yes, Mataji. Arjuna vacha param brahma param dhama pavitram param bhavan purusham shashvatam divyam adidevam ajam vibhum ahusvam rishiyah sarve devashi naradastata asito devalo vyasah swayam chaiva பிரவிஷிமே. அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிகப்பெரியவர். உம்மை பற்றி இந்த உண்மையிலே நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளார்கள். இப்போது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். அவரே சொல்லிட்டார் இப்போ இந்த ஸ்லோகத்துல, இல்லையா? அதனால எனக்கு அவெல்லாம் பண்றான்னு மிகுந்த அவெல்லாம் உறுதி பண்ணியிருக்காங்க. அதை நான் படிச்சுட்டு இருக்கேன். ஆனாலும் இப்போது நீங்களே எனக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு என்னன்றதை. 14 படிங்க. எஸ் மாதாஜி. सर्वमेतद्रुतं मन्ये यन्मां वदसि केशव नहि ते भगवन् व्यक्तिं विदुर्देवान दानवाः. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு புரியவற்றை எல்லாம் உண்மையை நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ
பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. அவர் சொல்றது எல்லாத்தையும் கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ, அங்க இந்த பிக்சர்ல பார்த்தாலே தெரியும். கிருஷ்ணர் சொல்றார், கிருஷ்ணா, அவர் நண்பர் இல்லையா, அதனால அவர் கிருஷ்ணானே கூப்பிடுறேன். கிருஷ்ணா, நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் உண்மையிலேயே நான் ஏத்துக்கிறேன். ஆனா பகவானே தேவர்களோ அவளால உன்னோட வியக்தியத்தை அவளால அறிய முடியாது அப்படிங்கிறார். அசுரத்தன்மை கொண்டவர்களும் நம்பிக்கையற்ற நபர்களும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. புரியுதா? அடுத்தது, உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். கிருஷ்ண பரம உரிமையாளர் என்பதால் அவரை ஜெகத்பதி என்று அழைக்கப்படுகிறார். கிருஷ்ணரை உள்ளபடி புரிந்து கொள்ள அர்ஜுனனின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். நமக்கு கிருஷ்ணரை நமக்கு நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க அர்ஜுனனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். என்ன அர்ஜுனனோட அடிச்சுவடுகள்? இப்ப பகவத்கீதை தான். அர்ஜுனனுக்கு தானே அவர் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. அர்ஜுனன் என்ன பண்றோம், அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும் அர்ஜுனோட அந்த அறிவுரைகளை. ஓகேயா? எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ, தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள் அப்படின்னு கேட்கிறோம். உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் பகவானே. வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவில் கொள்ள முடியும்? நான் உங்களை எப்படி நான் எப்போதும் நினைச்சுட்டு இருக்கேன்னு, அதை ஆல் த டைம் இடையராதுன்னு நோ இன்டர்வல், நடுவில் இடையில் வேலி இல்லாம எப்போதும் உங்களை நினைச்சிருக்கணும். நான் எந்த உருவத்தில் உங்களை நினைவு வச்சுக்கணும்? அதுக்கு பதில் சொல்றார், ஜனார்த்தனே, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறுவோம். உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உண்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது நான் உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ரெண்டுத்துலையுமே இல்லை, கிருஷ்ணரேன்னு கூப்பிட்றான், இல்லை ஜனார்த்தனேன்னு கூப்பிட்றான். 17 ஸ்லோகத்துல இவன் அர்ஜுனன் தான் கேட்குறான் கிருஷ்ணர். அவர் கேட்கறதுக்கு பதில் அப்புறம் சொல்லப்படுறார். உங்கள் யோக சக்தி பற்றி விவரமாக சொல்லுங்க. நீங்க சொல்ல சொல்ல உங்க விபூதிகள் எல்லாம் நிறைய தெரிஞ்சுக்க எனக்கு சந்தோஷம்தான் ஜாஸ்தியா போயிருக்கு. அதனால நான் நீங்க புதுசா சொல்ல சொல்ல அமிர்தத்தை நான் சுவைக்க விரும்புகிறேன். புதுசா சொல்ல சொல்ல நான் கிடைக்கிறது. ஸோ இந்த படம் பாருங்க. இதுல எல்லாரும் இப்ப முதல்ல போட்டு காமிச்சா இல்லையா, இல்ல தேவர்கள், தேவதாக்கள், ரிஷிகள் எல்லாருமே இருக்கா. விபூதி அப்படின்னாக்க முழு படைப்பின் கட்டுப்படுத்தக்கூடிய பகவானின் வைபவங்களை குறிக்கிறது. ஓகே. ஜனார்த்தனா, உமது வைபவங்களில் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரம் படிச்சோமே அதேதான் விவரமாக கூறுவோம். உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. என்னால் உண்மையை பற்றி அதிகமாக கேட்கும்போது உமது வார்த்தைகளில் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ஓகே. இந்த 6 கோஸ்வாமிகள் படம் போட்டிருக்கேன். ஓகே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் இந்த தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகிறேன். ஏனென்றால் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவை. நான் எல்லாத்தையும் உனக்கு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு இப்போ இது இல்லை எனக்கு. நான் எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அதை மாத்திரம் நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், பார்த்துக்கோ அப்படின்னு அர்ஜுனன்ட்ட சொல்றார் பகவான். கிருஷ்ணனுடைய சக்தியின்றி எதுவும் இருக்க முடியாது. எனவே அவர் சர்வ சக்திமான் என்று கூறப்படுகிறார். ஏதேனும் ஒன்றை கிருஷ்ணனுடைய சக்தி அல்ல என்று எண்ணினால் அது மாயா. எது இல்லையோ அதுதான் மாயா என்று எனப்படும். ஓகே. அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீசிக்கும் பரமாத்மா நானே. கிருஷ்ண பகவான் அவருடைய விபூதிகளை ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிச்சார். இப்போ முதல்ல எல்லாத்துக்கும் பரமாத்மா நானே, எல்லா உயிர்களிலும் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். 10.20 ஸ்லோகத்துல ஆரம்பம் நடுவு இறுதி எல்லாமே நான் தான் அப்படிங்கிறார். ஆதித்யர்களில் நான் விஷ்ணு அப்படிங்கிறார். ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருத்துகளில் நான் மரீச்சி, நட்சத்திரங்களில் நான் நிலவு.
அப்புறம் ருத்ரகளில் நான் சிவபெருமான், யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரன், பசுக்களில் நான் நெருப்பு அக்னி, மலைகளில் நான் மேரு. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம், மகாரிஷிகளில் நான் பிருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓங்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசையாதவனவற்றில் நான் இது இமயமலை, எல்லா மரங்களில் நான் ஆலமரம், தேவரிஷிகளில் நான் நாரதர், கந்தர்வர்களில் நான் சித்திரரதன், சித்தர்களில் நான் கபிலமுனி, ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி, இனவிருந்தியர்களில் நான் காமதேவனான மன்மதன், சர்ப்பங்களில் நான் பாம்புகளில் நான் வாசுகி, நாகங்களில் நான் அனந்தன், நீர்வாழிடங்களில் நான் வருணதேவன், முன்னோர்களில் நான் அதியமா, நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன், தைத்திய அரசர்களில் பக்தியில் சிறந்த பிரகலாதன் நான், அடக்கி ஆள்பவரில் நான் காலம், மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன், எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றி அறிவு, விவாதிப்போரில் நான் ஒரு முடிவான உண்மை, எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய கூட்டுச் சொற்களில் நான் துவந்தவ தீராத காலமும் நானே, படைப்பாளிகளில் நான் பிரம்மா, நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம், உருவாகுபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே, பெண்களின் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே. சாம வேதங்களில் அவரோட என்ன வேதம்? அவர் சாமவேதம் இல்லையா? சாமவேதம் 4 வேதங்களுக்குள்ளே 4 சாமவேதம். சாமவேதங்களில் மந்திரங்களில் நான் பிருகத் சாமம், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கசிஷு, பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம், ஏமாற்றுபவற்றில் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், நானே வெற்றி, நானே தீரச் செயல், நானே பலவான்களின் பலம், விஷ்ணு குலத்தவர்களில் நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷானா, அடக்கி ஆளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம், அடக்கி ஆளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தியாகும் விதையும் நானே, அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றத்துக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணம். இவ்வளவு படிச்சிருக்கோம். அவர் சொல்றாரு, அதுல கொஞ்சம் போல எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறார். பகவானே சொல்றார் 10.40 ஸ்லோகத்துல, நான் எல்லாத்தையும் நான் சொல்ல முடியாது, கொஞ்சம் போல உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறார். ஒரு சாம்பிள் தான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. எஸ்மா, 10.41 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. यत् विभूतिमत्सत्त्वं श्रीमत्पूजितम् एव वा तद्देवावगतं त्वं मम तेजोष சம்பவம். பகவானுடைய சக்திகளும் வைபவங்களும் பல்வேறு விதங்களில் அறியப்பட்டாலும் பூரணமாக விளக்க இயலாது. அர்ஜுனனின் அவரை திருப்தி செய்வதற்காக சில உதாரணங்கள் விளக்கப்பட்டுள்ளன. போன ஸ்லோகத்துது, அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்று அறிவாயாக. ஆன்மீக உலகத்தில் இருந்தாலும் சரி, பௌதிக உலகத்தில் இருந்தாலும் சரி, புகழத்தக்கதாகவும் அழகாகவும் எவையெல்லாம் உள்ளனவோ அவை அனைத்தும் கிருஷ்ணருடைய வைபவத்தின் சிறு தோற்றம் என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அது தனிச்சிறப்பு வாய்ந்த அந்த அனைத்து ஐஸ்வர்யங்களும்
கிருஷ்ணரது வைபவத்தின் பிரதிநிதியாக கருதப்பட வேண்டும். ஓகேயா? அவர் இந்த சாப்டர் ஃபுல்லா அவருடைய வைபவங்கள் தான் நம்ம பார்க்கறோம். 42 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टप्याहम् इदं कृष्णम् एकांशेन स्थितो जगत्. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகிறேன். பகவான் மிகப்பெரிய உயிர்வாழியான பிரம்மாவிலிருந்து சின்ன சிறு எறும்பு வரை அனைத்திலும் நுழைந்து எல்லாவற்றையும் அவர் பாதுகாக்கிறார். இது வினா நேரம். ஓகே, இப்ப இத்தனை நேரம் படிச்சாச்சு அவருடைய விபூதிகள்லாம். இப்ப கேட்கறதுக்கு நீங்க ஆன்சர் சொல்லுங்க. ஓகே, ஆதித்யங்களில் பகவான் கிருஷ்ணர் என்னவா இருக்கார்? விஷ்ணுவா இருக்கார் இல்லையா? நட்சத்திரங்களில் கிருஷ்ணர் என்னவா இருக்கார்? நம்ம இப்ப படிச்சதுலதான் நிலா. நீலா. அப்புறம் சப்தங்களில் பகவான் கிருஷ்ணர் ஓங்காரம், திருநாம ஜபம். மரங்களில் கிருஷ்ணர் என்னவா இருக்கார்? ஆலமரம். ஆலமரம். வெரி குட். பெரிய முனிவர்களில் பகவான் கிருஷ்ணர் என்னவா இருக்கார்? பிருகு. தேவ ரிஷிகளில் கிருஷ்ணர் என்னவா இருக்கார்? நாரதர். ஓகே. அசையாத பொருள்களில் பகவான் கிருஷ்ணர் என்னவா இருக்கார்? அசையாத இமயமலை. வெரி குட். குதிரைகளில் கிருஷ்ணர் என்னவா இருக்கார்? குதிரை. உச்சைஸ்ரவா. ஓகே. மிருகங்களில் பகவான் சிங்கம். ஓகே. தைத்தியர்களில் பகவான் கிருஷ்ணர் என்னவா இருக்கார்? பிரகல்லாதன். ஓகே, பிரகல்லாதன் தைத்தியர்கள்ல பகவான் கிருஷ்ணர் இருக்கார். பசுக்களில் பகவான் கிருஷ்ணர் எப்படி இருக்கார்? சுரபி. அறிவியலில் பகவான் கிருஷ்ணர் என்னவா இருக்கார்? அறிவியல் சயின்ஸ்ல ஆத்மாவை பற்றிய அறிவு. மந்திரங்களில் பகவான் கிருஷ்ணர் என்னவா இருக்கார்? ஓம்காரம். காயத்ரி. ஓகே, நல்லாவே இதற்கு ஆன்சர் பண்ணேன். நன்றாக பதிலளித்தீர்கள். சும்மா ஜஸ்ட் ஒரு இதுக்கு. ஸோ இந்த சாப்டர் இதோட சின்ன சாப்டர் தான், இதோட முடிஞ்சு போச்சு. கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைத்திற்கும் ஆதாரமானவர். தூய பக்தி பகவத்கீதையின் சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உன்னத நிலையை ஏற்றுக்கொள்கிறார். பகவான் கிருஷ்ணர் தனது சுய வைபவங்களை விவரிக்கிறார். இதெல்லாம் இந்த சாப்டர்ல இப்ப இது வரைக்கும் பார்த்தோம். நான் உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு அதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கலாம். ஓகே. இரணியனோட கதை சொல்றேன். சத்தியுகத்தில் காசியப்ப முனிவருக்கும் சித்திக்கும் இரணியர் என அழைக்கப்படும் இரணியகசிபு மற்றும் இரணியாட்சன் 2 அசுர சகோதரர்களுக்கும் பிறந்தனர். கூடலுக்கு ஆகாத அந்தி நேரத்தில் கூடியதால் அவர்களுக்கு அசுரர்கள் பிறந்து விட்டதாக கூறப்படுகிறது. வராக அவதாரத்தில் விஷ்ணுவாக இரண்யாட்சன் கொல்லப்பட்ட பின்னர் வெகுண்ட இரணியன் விஷ்ணுவை அழிப்பதற்கு தக்கப்படி தன்னை வலியவனாக்கி கொள்ள பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தான். பிரம்மாவும் காட்சி தந்தார். இரணியன் தனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகளாலோ இரவிலோ பகலிலோ வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேயோ எந்த விதமான ஆயுதத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது. எந்த உலகிலும் தனக்கு போட்டியாக யாருமே இருக்கக்கூடாது. அனைத்து உயிரினங்களுக்கும் கடவுளருக்கும் தான் ஒன்றுமே தலைவனாக இருக்க வேண்டும். அத்தகைய சக்தி வேண்டும்னு கேட்கிறான். அதுக்கு யோகங்களின் தவங்களாலும் அடையக்கூடிய காலத்தால் அழியாத வல்லமைக்கு தனக்கு வேண்டும் என்று மிக புத்திசாலித்தனமாக வரம் கேட்கிறான். அதனால பிரம்மாவும் அவனுக்கு அந்த வரத்தை கொடுத்துட்டான். அவனுக்கு தனக்கு கிடைச்ச சக்தியை வச்சுட்டு அட்டூழியங்கள் நிறைய பண்ண ஆரம்பிச்சுட்டான். அவனை அடக்கிறதுக்கு யாராலையும் முடியல. அவனுக்கு பிரகல்லாதன் கொடிய அரக்கனான பிரகல்லாதன்கிறது யாருங்கிறது பார்த்துக்குவோம். பிரகல்லாதன் கொடிய அரக்கனான இரணியகசிபுவுக்கும் அவர் கயாதுவுக்கும் அவன் அம்மா இரணியனுக்கும் அவளுக்கு மகனா பிறந்தான். இரணியகசிபு தான் பெற்ற சகாபரத்தால் 7 உலகத்திலும் ஆட்சி புரிந்து வந்தான். நான் தான் கடவுள் என்று அனைவரையும் தன்னைத்தானே வணங்க வேண்டும் என்றும் அனைவரையும் கட்டாயப்படுத்தி வந்தான். அவனது மனைவி கர்ப்பம் தரித்தாள். நாரத மாமுனியானவர் தாயின் கர்ப்பத்தில் இருந்து குழந்தை பிரகல்லாதனுக்கு சீவன் நாராயணன் தான் இந்த 7 உலகத்திற்கும் கடவுள் என்று போதித்து விட்டார். எப்போதுமே பிரெக்னெண்டா இருக்கும்போது
அப்போ வந்து அந்த வயிற்றில் இருக்க குழந்தைகள் நம்ம என்ன பண்றோமோ எல்லா காரியத்தையும் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லுவா. அந்த மாதிரி நாராயணன் வந்து இந்த உலகத்துக்கு ஃபுல்லுத்துக்கும் 7 உலகத்துக்கும் ஸ்ரீமன் நாராயணன் தான் கடவுள் அப்படின்னு போதிச்சு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார் அவர் நாராயணன். இரணியனின் ஆத்திரமும் இரணியனை வதம் செய்வதற்காக நரசிம்மரும் அவரை வணங்கி நிற்கும் பிரகல்நாதரும் அவன் தாய் கயாதுவும் பிரகல்நாதன் பிறந்து அவன் கல்வி பயிலும் காலம் வந்ததும் அவனுக்கு அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியார் இரணியன் தான் கடவுள் என்று போதிச்சார் அவருக்கு. பிரகல்நாதன் அதிசீமன் நாராயணன் தான் அப்படின்னு அவன் சாதிச்சான். இது கேட்ட இரணியனுக்கு பிரகல்நாதனை மாற்றணும்னு சொல்லிட்டு சாம பேத தான தண்டம் என பல விதத்திலேயே அவனை சாகடிச்சிடணும், இவன் உண்டுடன் தீர்த்தணும்னு பார்த்தேன். அவனது முயற்சிகள் எல்லாம் தோல்வியில முடிந்தன. ஆத்திரமடைந்த இரணியன் அவன் தான் மகன் என்றும் பாராமல் கொல்லவே முயற்சி பண்றான். ஒவ்வொரு முறையும் தோல்வியை அடைந்தான். யானையின் காலால் இடற செய்யறான். யானையனோட காலாலே இடற செஞ்சு சாகடிச்சுன்னு பார்த்தான். கொடிய விஷம் கொண்ட பாம்புகளோடு அடைத்து வச்சான். பாம்புகளுக்கு நடுப்புற கொண்டு போய் அதை உட்கார வச்சு அதை அடைச்சி வச்சுட்டான். அப்புறம் வந்து விஷம் இருந்து விஷமத்தையும் கொடுத்து பார்த்தான். தீக்குள் இறங்க செய்தல், இந்த மாதிரி கொடிய முயற்சிகள்லாம் பண்ணி அப்படியும் பிரகலாதன் தான் கொண்டு அசைக்க முடியாத விஷ்ணு பக்தியினால் விஷ்ணுவின் உதவியால் காப்பாற்றப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இரணியின் சகோதரி ஹோலிகா அவனை நெருப்பு தீண்டாத வரம் பெற்றிருந்தாள். அவன் மடியில் பிரகல்நாதனை உட்கார வைத்து தீக்குள் இறங்கிய போது பிரகல்நாதன் விஷ்ணு பெயரை சொல்லி வேண்ட நெருப்பு பிரகல்நாதனை ஒன்றுமே செய்யவில்லை. மாறாக ஹோலிகா நெருப்பில் மாண்டாள். இந்த நிகழ்வு இந்தியாவில் ஹோலிக் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. பிரகல்நாதனை கொள்ள தான் எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோற்று போன இரணியன் தானே நேராக பிரகல்நாதனை கொல்ல போகும்போது பிரகல்நாதன் பயமின்றி நான் வணங்கும் கடவுள் தன்னை காப்பார் என்று சொன்னான். அது கேட்டு ஆத்திரத்தில் அறிவிழந்தவனாக இரணியன் விஷ்ணுவை தானே கொல்ல போவதாக கூறி உன் கடவுளை காட்டு அப்படின்னு பிரகல்நாதனும் கேட்கிறான். பிரகல்நாதனும் தன் கடவுள் அதிசீமன் நாராயணன் எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான். இரணியன் ஒரு தூணை காட்டி இந்த தூணில் உள்ளாரா என்று கேட்க பிரகல்நாதனோ இதை உடைத்து சோதித்து பார் தந்தையை, பாருங்கள் தந்தையே என்று கூறினான். இரணியனின் அந்த தூணை இரணியன் அந்த தூணை உடைக்கும் போது அங்க என்னது சீமன் நாராயணன் நரசிம்ம அவதாரம். அதாவது நரசிம்ம அவதாரம்னா என்ன யாருக்கா தெரியுமா? மனுஷன் பாதி சிங்கம் பாதி மிருகம் பாதி. மனுஷன் பாதி மிருகம் பாதி. ஓகே. நரசிம்ம அவதாரத்தில் அவதாரம் பூண்டு தூணில் இருந்து வெளிவந்து இரணியன் பெற்ற சாகாவரங்கள் பலிக்காத வகையில் அவனை வதம் செய்து பிரகல்நாதனை காத்து அருளினார். இரணியனை கொன்ற பின்பு நரசிம்மனின் சீற்றம் தணியவில்லை. அது சிங்கம் பாதி இருக்கு இல்லையா, மனுஷனுக்கு கோபம் இருக்கு, சிங்கமும் பாதி சேர்ந்த அவதாரமா வந்துட்டார். அதனால அவருக்கு கோபம் தணியவில்லை. அவர் சிவன் உட்பட எல்லா தெய்வங்களால் அவரை சாந்தமடைய செய்ய எல்லாரும் ட்ரை பண்ணா, சாந்தமடைய செய்ய முடியவில்லை. அதனால் அவர்கள் விஷ்ணுவின் தேவியான லட்சுமியை நாடினார். ஆனால் லட்சுமியாலும் அவரை அமைதிப்படுத்த முடியவில்லை. பின் பிரம்மாவின் ஆலோசனைப்படி பிரகல்நாதனை பிரம்மா வந்து ஆலோசனை பண்ற பிரகலாதனை நரசிம்மன் முன் நிறுத்தினார். அவனது அதீதமான பக்தியாலும் வேண்டுதலாலும் நரசிம்மரின் சினம் அடங்கியது. அதன் பிறகு அவர் பிரகலாதனுக்கு மன்னனாக முடிசூடி அவனை வாழ்த்தினார். இது ஒரு இரண்ய கசிப்பு கதை. பிரகலாதனை பத்தி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். அவன் அப்பாவால் அவனுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்திருந்தான் அந்த முதல்ல. அப்புறமா ஏன்னா அவன் அம்மா வந்து பிரெக்னெண்டா இருக்கும்போது இவர் பிரகலாதன் நாரதர் வந்து அவர் வயிற்றுல வந்து எல்லாருக்கும் வந்து இந்த கடவுள் விஷ்ணு பகவான் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறோம் இல்லையா. அதனால அவர் எல்லாத்தையும் சொல்ல ஒன்றுத்தையுமே அவன் அப்பா மொத்தம் எல்லாத்தையும் சாகடிச்சு ட்ரை பண்ணா ஒன்றுத்தையும் நடக்கல. கடைசியில நரசிம்மர் வந்து தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருக்குன்னு சொல்லி காமிச்சு அவரால் தான் அவன் அப்பாவுக்கு ஒரு இது பண்ணி அதுக்கப்புறமா இவர் ராஜாபாயி. ஓகே, இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்காக தான் சொல்லி கொடுத்தேன் இந்த கதையை. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு ஓகே. இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லுவோம். ஹோப் எல்லாருமே 16 ரவுண்டு வரைக்கும் வந்திருப்பீங்க. இன்னைக்கு 10வது கிளாஸ் 10 ரவுண்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காத்தால ஒரே டைம்ல பண்ண முடியாட்டாலும் காத்தால 4, சாயங்காலம் மத்தியானம் 4 அப்படி சொல்லிட்டு ராத்திரி சாயங்காலம் ஈவினிங் விளக்கு வச்சுட்டு ஒரு 2 சொல்லிக்குவோம். ஓகே, எப்படி முடியுமோ அந்த மாதிரி சௌரிய பிரகாரம் படிக்குவோம். முடிஞ்ச வரைக்கும் காத்தால சொல்றது. ஏன்னா ஒரு ரவுண்டுங்கிறது நல்லா ஃபாஸ்டா வந்துருச்சுன்னா உங்களுக்கு 6 to 7 minutes தான் ஆகும். ஓகே, அதை பார்த்துட்டு நீங்களே பண்ணிக்கோங்க.
वाञ्छा कल्पतरुपस्य च कृपा सिन्धुभ्यो एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 कृष्णा हरे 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 राम हरे राम हरे राम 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 हरे हरे राम राम हरे हरे இப்ப சேர்ந்தே சொல்லுங்க கூட. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம राम ராம राम ராம ஹரே हरे ஹரே. हरे ॐ तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे विभूतियोगो नाम 10मोऽध्यायः।